வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சீஸி பிரெட் ஆம்லெட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: 2 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ், அரை டீஸ்பூன் சில்லி சாஸ், 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ், 2 முட்டை, 1 வெங்காயம், மல்லித்தலை, உப்பு, பெப்பர், பிரெட், சீஸ், பட்டர், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பீஸா சாஸ் தேவைப்படும். அது இல்லாதவங்க இன்ஸ்டண்ட்டாக ஒரு பீஸா சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம பிரெட் ஆம்லெட் பண்ணும்போது பிரெட்டில் மேலே தடவுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இதையும் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும், அதனால தான் நம்ம சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம ஆம்லெட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு 2 முட்டை உடச்சிக்கிறேன். அடுத்து இது கூட 1 வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கிறேன். அப்புறம் மல்லித்தலை, அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம அடுத்து பண்ணிவிட்டு கடைசி அதுக்கு வருவோம். நான் வந்து இன்றைக்கி 4 பிரெட் எடுத்திருக்கேன். நான் பண்ண இன்ஸ்டன்ட் பீஸா சாஸுமே பார்த்தீங்கன்னா இந்த 4 பிரெட்டுக்கு கரெக்டாக தடவுற அளவுக்கு தான் இருக்கும். இன்னும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பீஸா சாஸும் கொஞ்சம் அதிகமாகவே பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சாஸை நம்ம பிரெட் மேலே ஒரே ஒரு சைடு மட்டும் நல்லா தடவிக்கோங்க. உங்ககிட்ட ஆல்ரெடி பீஸா சாஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதே யூஸ் பண்ணிக்கலாம். இது பீஸா சாஸ் இல்லாதவங்க இந்த மாதிரி இது பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரே டேஸ்ட் தான் வரும். நம்ம எல்லா பிரெட்லையுமே தடவி முடிச்சாச்சு. அடுத்து இது கூட நம்ம சீஸ் சேர்க்கலாம். ஸோ இப்போ நம்ம சீஸ் எப்படி வைக்கிறோம்னா, கீழே ஒரு பிரெட், நடுவில் சீஸ், அப்புறம் மேலே ஒரு பிரெட் வச்சு இதை வந்து நம்ம ஆம்லேட்டில் நல்லா டிப் பண்ணி அதுக்கடுத்து நம்ம டோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம 4 பிரெட்டுக்கு 2 பேர் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு இதுவும் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த பிரெட்டையும் சீஸையும் நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்ச அந்த எக் மிக்ஸில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே டிப் பண்ணி எடுத்தாச்சு. இதை அடுத்து நம்ம டோஸ்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். அது நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம முட்டையில் டிப் பண்ண பிரெட்டையும் சீஸையும் இதில் சேர்த்துக்கலாம். மேலேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முட்டையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 8 மினிட்ஸ் கழித்து இதை திருப்பி போட்டு திரும்படியாக அது ஒரு 8 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம எடுத்துக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா இந்த எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் நம்மளுக்கு அந்த முட்டை வடைஞ்சிருந்துச்சுன்னா அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. திரும்ப ஒரு 8 மினிட்ஸ் கழித்து நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 8 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். அவ்வளோ தூரத்துக்கு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ இதை 2ஆக வெட்டிக்கலாம். ஸோ நம்மளுக்கு 4 பீஸ் கிடைக்கும். பாருங்கள், சீஸுமே நல்லா வெந்து வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ். சுட சுட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.